वेलकम टू अवर चैनल इधर शेयर बिगिनर्स नम्बर वीडियो पाकपर अब पाती मरकू नम्बर और स्टाक सेल पड़ेंगे अंत मूँ स्टाकू पाती हई रिटर्न रेडिया नई रिटर्नस इन्वेस्टर को बुक पड़ी कोा फंडमल रोम स्ट्रांगान स्टाक और ना स्टाक बै पड़ो अब एव्वलो डन अंदर नहीं बै पड़ी आवरेज पड़ी अब एपड़ी अंदर स्टाक फिफ्टी डिग्री हई रीच पड़ी मेल पारा सो ना दापेमेंटर स्टा डन अब ना स्टाक अब अंदर नहीं अधिकम अकोमेट पड़ो ऐसा स्टाक्स पाती फिफ्टी डिग्री हई एम उड़े मेल पड़े இன்னைக்கு பாத்தீங்கன்னா மார்க்கெட் 110 புள்ளிகள் ஒரு நெகட்டிவா ட்ரேட் ஆயிட்டு இருக்காங்க சோ अगेन தி ஸ்ட்ராங் மார்க்கெட் இப்படி தாங்க மூணு நாள் அளவு ஒரு பாசிட்டிவ் போனா அது சேர்த்து இன்னைக்கு 110 பீஸ் ஒரு 110 பாயிண்ட் ஒரு லாஸ்ல போயிட்டு இருக்காங்க சோ अगेन இவங்க கண்டிப்பா ரெக்கவரி ஆவாங்க அப்படிங்கறது என்னோட தாட் என்னைய பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவா இன்னைக்கு க்ளோஸ் ஆகும் அப்படிங்கறது நான் யோசிக்கிறேன் பட் இன்னும் பாத்தீங்கன்னா ஒரு 3 hours தான் இருக்கு பார்க்கல மார்க்கெட் எப்படி ட்ரேட் ஆகுது அப்படினு சரி வாங்க நம்ம இப்ப வீடியோக்குள்ள போய்லாம் வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் அடுத்த வீடியோ போறதுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணி விட்டுருங்க फर्स्ट नम्बर पाक स्टॉक पाती पार्मा सेक्टर स्टॉक पार्मा सेक्टर स्टॉक स्टॉक पाती रोम लोएस्ट प्रेस अकुमेट पड़े ना हई रिटर्न को फेमिलियर स्टॉक स्टॉक पाती वी फ्लाट वे मंद पाती 13% लॉस थ्री मंद 20% लॉस सिक्स मंद 16% लॉस वन इयर पाती 10% लॉसल टू इयर 11% प्राफिट थ्री इयर 108% ना प्राफिट को सो पार्मा सेक्टर स्टॉक ना हई ग्रोथ स्टॉक बट इन लोएस्ट प्रेस सर वांग स्टॉक नम्बर बै पड़ो अभी स्ट्रांग रीसन पाता फर्स्ट पाती स्ट्रेंथ पॉइंट पाती आरओसी पाती टू इयर ना इंप्रूव ना एफिशियंसिया नेक्स्ट पाती कोटान कोट रिजल्ट ना हई प्राफिट बुक पड़ा इयर आंड इयर ना हई रिटर्न बुक पड़िटा मेन स्टॉक पाती कड़न रोम रोम कंपनी नेक्स्ट पाती लास्ट थ्री कोटान कोट उ नेट प्राफिट अधिकपा टू इयर पाती प्राफिट ना इंप्रूव आई बुक पाती टू इयर ना इंप्रूव पाती कंपनी डेवलपमेंट ना अमौंट स्पेंड पड़े नेक्स्ट पाती स्टॉक मेन जीरो प्लोमोटर ब्लज ट्रेड आगे फार इन्वेस्टर स्टॉक अधिकम ट्रेड आग आरचा सो ना स्ट्रांगान और स्ट्रेंथ पॉइंट वो शेयर होल्डर पैटर्न पाता प्रमोटर्स पाती 34% प्रमोटर्स होल्ड पड़ी सो प्रमोटर्स 50 अब और 34 पाती फारे वो ना मेकअप पड़ा पाती 29% ट्रेड आगे डी ये डोमेस्टिक इन्वेस्टर पाती 21% ट्रेड आगे पब्लिक नम पाती 17% ट्रेड आगे सो शेयर होल्डर पैटर्न ना क्लियर इंक्रीस ना बैंक स्टॉक नेम पाती सिप्ला सिप्ला पाती 856.25 ट्रेड आगे पाती 1% ना प्राफिट को सिप्ला अभी और फेमिलियर स्टॉक मेन पार्मा सेक्टर स्टॉक ना हई ग्रोथ स्टॉक स्टॉक फंडामेंटल्स पाता मार्केट कैपिटल पाती 71,533 वैल्यू लैक्स पाती 40,321 सो ना स्ट्रांगान मार्केट कैपिटल हई वॉल्यूम फेस वैल्यू 2 रूपा पीडब्ल्यू 0.48 नेक्स्ट स्टॉक बुक वाली पाती 261 रूपा सो अंत बुक वाली पाती डन बट पार्मा सेक्टर स्टॉक इपोमे बुक कुछ लोवादा सिप्ला अभी फेमिलियर और पार्मा सेक्टर स्टॉक नेक्स्ट स्टॉक पाती परसेंट 32.69 ना और पासीव ईर आने कंपेर पड़े 20.70% ना पासीवे पी रेस 27.11 सेक्टर पी पाती 26.73 पीपी 3.39 सो सिप्ला पाती फंडमेंटल ना स्ट्रांगान और बैंक अगेन स्टॉक पाती नम्बर वन इयर टारेट पड़ रहा अब कंपा स्टॉक पाती 1400 रूपा वाई फोकस पड़ा नहीं स्टॉक पाती एट इयर नहीं होल्ड पड़ी 7000 रूपा स्टॉक कंपा रीच पड़ो सेकंड आना स्टॉक पाकपर अब पाती आईटी सेक्टर स्टॉक इंफॉर्मेशन टेक्नोलॉजी कंप्यूटर हार्डवर्क नेटवर्किंग सेक्टर स्टॉक ना हई ग्रोथ स्टॉक इन स्टॉक नेम यारमेंटा अंदर फेमिलियर स्टॉक इन स्टॉक वन वीक पाती इन्वेस्टर पाती 1% प्राफिट को वन मंद 5% लॉस थ्री मंद पाती 2% लॉस सिक्स मंद पाती 5% प्राफिट को बट वन इयर पाती 8% लॉस तक को टू इयर 10% प्राफिट थ्री इयर 70% प्राफिट को सो इन्वेस्टर के कंस्टेंटा और प्राफिट को बट रोम हई प्राफिट बट स्टॉक पाती फिफ्टी डिग्री हई उड़े मेल पाँव सर ऐसा स्टॉक नम्बर बै पड़ो अभी स्ट्रांग रीसन पाता स्ट्रेंथ पाती पॉइंट पाती डीसेंटान पाइंटा आरओसी पाती टू इयर ना इंप्रूव आई मेन पर कड़े इलाद कंपनी और डेप थ्री कंपनी सो स्टॉक नम्बर चूस पड़ो लास्ट नालू कोटान कोट ना हई प्राफिट बुक पड़ी टू इयर पाती रेवन्यू अधिक जेनरेट पड़ा प्राफिट अधिक पड़ा टू इयर नेट कैश जेनरेट एबिलिटी पाती ना हई ना तल पे सेल्पा सो पाल ना हई डिमांड ना
ஹை ப்ராஃபிட்டை கொடுப்பாங்க. நெக்ஸ்ட்டு இந்த ஸ்டாக் பார்த்திங்கன்னா 2 இயராக இவங்களோட நெட் ப்ராஃபிட்டை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. புக் வேல்யூ 2 இயராக அதிகப்படுத்துகிறாங்க. ஸோ புக் வேல்யூ அதிகப்படுத்துகிறாங்கன்னா கம்பெனி டெவலப்மெண்ட்டு நிறையா பண்ணாங்க. ஸோ பிற்காலத்தில் எப்போவுமே ஒரு ஹை ரிட்டர்ன்ஸ் இருக்கும். ஃபாரின் இன்வெஸ்டர் இந்த ஸ்டாக்ல அதிகமாக ட்ரேட் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. ஷேர் ஹோல்டர் பேட்டர்ன் அலைஸ் பண்ணலாம். அதை பார்த்திங்கன்னா ப்ரொமோட்டர்ஸ் பாருங்கிறத 72% ட்ரேட் ஆகிட்டுருக்காங்க. 50 அப்போ இருந்தாலும் நல்ல ஒரு ப்ரொமோட்டர்ஸ் ஹோல்டிங். இவங்க பார்த்திங்கன்னா 72 இருக்காங்க. ஃபாரின் இன்வெஸ்டர் 13% இந்த ஸ்டாக்கில் ட்ரேட் ஆகிட்டுருக்காங்க. டொமஸ்டிக் இன்சார் டிஐ பார்த்திங்கன்னா இந்த ஸ்டாக்கில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம பார்த்திங்கன்னா ஒரு 9% ட்ரேட் ஆகிட்டுருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா அதர்ஸ் பார்த்திங்கன்னா 5% ட்ரேட் ஆகிட்டுருக்காங்க. ஸோ இந்த ஸ்டாக் பார்த்திங்கன்னா ஃபண்டமெல்லாம் நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு பைங் கால் இருக்காங்க. ஸோ எகெயின் இந்த ஸ்டாக் பார்த்திங்கன்னா என்ன ஸ்டாக் எவ்வளோ வரைக்கும் இவங்க ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்தலாம். ஸ்டாக்கோட நேம் பார்த்தீங்கன்னா டிசிஎஸ்ங்க, டாடா கன்சல்டன்சிங்க. நம்ம இந்தியாவிலே நம்பர் ஒன் ஸ்டாக் அப்படின்னா ஐடி செக்டர் ஸ்டாக்ல டிசிஎஸ் ரொம்ப லோயஸ்ட் ப்ரைஸ், இன்னும் கூட ஒரு 1% லோவில் தான் கிடைக்குது. இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டலாக ரொம்ப ஸ்ட்ராங்கு. மார்க்கெட் கேப்ஸ் பார்த்தீங்கன்னா 1,28,837 கோடி, வேல்யூ லாக்ஸ் பார்த்தீங்கன்னா 31,831, 20 டேஸ் ஆவரேஜ் இருக்குன்னா 1,18,648. ஸோ நல்ல ஸ்ட்ராங்கான மார்க்கெட் கேப்ஸ், ஹை வால்யூம் இருக்காங்க. ஃபேஸ் வேல்யூ 1 ரூபாய், பிடபிள்யூ 0.97. நெக்ஸ்ட் இந்த ஸ்டாக்கோட புக் வழி பார்த்தீங்கன்னா 245 ரூபாய் இருக்காங்க. டிவிடன் 1.28%, நல்ல ஒரு ஹை டிவிடன் கொடுக்குறாங்க. ஏனிங் பர் ஷேர் மட்டும் பாருங்கள் 111.18, நல்ல ஒரு பாசிட்டிவ். ஈரான் ஏர் கம்பேர் பண்ணும்போது 9.27%, நல்ல ஒரு பாசிட்டிவ் மூவ்மெண்ட் போயிருக்காங்க. பி ரேஷியோ 30.21, செக்டார் பி 30.4 இருக்காங்க. பிபி 13.68. ஸோ டிசிஎஸ் பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டலாக நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு பையன் கால். எகெயின் இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 1 இயர் டார்கெட் பண்ணோம் அப்படின்னா 4,700 ரூபாய் வரைக்கும் ஃபோக்கஸ் பண்ணலாம். இதே ஸ்டாக் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 3 இயர் டார்கெட் பண்ணோம் அப்படின்னா 7,000 ரூபாய் ரீச் பண்ணோம். மூணாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ஸ்டாக் பார்த்திங்கன்னா ஒரு பேங்க் செக்டர் ஸ்டாக்கு, அதாவது பார்த்திங்கன்னா பப்ளிக் பேங்க் செக்டர் ஸ்டாக்கு. நல்ல ஒரு ஹை க்ரோத் உள்ள ஸ்டாக்கு, குவார்டர் ஆன் குவார்டர் செட்டு நல்ல ஒரு ஹை ரிட்டர்ன்ஸ் கொடுப்பாங்க. இந்த ஸ்டாக் பார்த்திங்கன்னா 1 வீக் 5% ப்ராஃபிட் கொடுத்துருக்காங்க. 1 மந்தாக 2% லாஸிங் ப்ராஃபிட் கொடுத்துருக்காங்க. 3 மந்தாக பார்த்திங்கன்னா 8% லாஸிங்க. 6 மந்தாக 1% தான் ப்ராஃபிட் கொடுத்துருக்காங்க. பட் 1 இயராக 25% நல்ல ஒரு ப்ராஃபிட் கொடுத்துருக்காங்க. 2 இயராக 45% ப்ராஃபிட், 3 இயராக 121% ப்ராஃபிட்டுங்க. இவங்க எப்போவுமே உங்களோட 52 வீக் அடிச்சுட்டு மேலே போயிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த ஸ்டாக்கை எப்போவுமே நம்ம ப்ரோஃபில் வச்சுக்கணும். சரி வாங்க, ஏன் நம்ம அந்த ஸ்டாக்கை போய் பண்ணோம் அப்படிங்கிறதுக்கு உங்களோட ஸ்ட்ரென்த் அப்போ பார்த்தலாம். ஸ்ட்ரென்த்னு பார்த்தீங்கன்னா 11 பாயிண்ட் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா டிடிஎம் எனிங் பர்ஷர் நல்ல ஒரு க்ரோத் ஆயிருக்காங்க. கோட்டான் கோட்டர் சார் நல்ல ஒரு ஹை ப்ராஃபிட்டை புக் பண்ணுறாங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா ஆர்ஓஏ 2 இயராக நல்ல ஒரு இம்ப்ரூவ், நல்ல ஒரு எஃபிஷியன்சியாக இருக்காங்க. ஈரான் நேரம் நல்ல ஒரு ஹை ப்ராஃபிட் புக் பண்ணுறாங்க. லாஸ்ட்டு 4 குவார்ட்டர் உங்களோட ரெவன்யூ அதிகப்படுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா 2 குவார்ட்டர் நல்ல ஒரு இன்க்ரீஸ் ஆயிருக்காங்க. 2 இயராக உங்களோட நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. கம்பெனி டெவலப் பண்ணுங்க நிறைய அமௌண்ட்டை ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ஸோ அதனால் புக் வலையும் 2 இயர் அதிகப்படுத்தியே இருக்காங்க. மெயினாக 0 ப்ளோமோட்டர் பிளஜில் இருக்காங்க. ஃபாரின் நூஸ்டர் அந்த ஸ்டாக்கில் அதிகமாக ட்ரேட் ஆரம்பிச்சாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரீசன்ட் ரிசல்ட்டில் உங்களோட க்ரோத் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, ப்ராஃபிட்டை அதிகமாக புக் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஷேர் ஹோல்டர் பேட்டர்ன் அனலைஸ் பண்ணலாம். ப்ரொமோட்டர்ஸ் பார்த்திங்கன்னா 58% ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ 50 எப்போதாங்க ப்ரொமோட்டர்ஸ் இருக்காங்க. ஃபாரின் இன்வெஸ்டர் 10% ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. டொமஸ்டிக் இன்வெஸ்டர் நம்ம டிஐ பார்த்திங்கன்னா 25% ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. பப்ளிக் நம்ம பார்த்திங்கன்னா 7% ட்ரேட் ஆகிட்டு இருக்கோம். ஸோ அந்த ஸ்டாக் பார்த்திங்கன்னா ஷேர் ஹோல்டர் பேட்டர்ன் நல்ல ஒரு கிளியர் கிஸ்டில் பைங் காலில் தான் இருக்காங்க. ஸ்டாக்கோட நேம் பார்த்திங்கன்னா எஸ்பிஐ, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா. 562 ரூபாயில் ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. நீங்கள் பார்த்திங்கன்னா 0.42% லாஸ் கொடுத்தாங்க. ஸோ லாஸில் தான் நம்ம ரெக்கவரி எடுக்க முடியும். ஸோ நல்ல ஒரு ஸ்டாக்குங்க பேங்க் செக்டர் ஸ்டாக்கு. இந்த ஸ்டாக் பார்த்திங்கன்னா 5,920 கோடி மார்க்கெட் கேப்பிலேஸ் வச்சுருக்காங்க. வேல்யூ லாக்ஸில் பார்த்திங்கன்னா 28,967, 20 டேஸ் ஆரோஜில் பார்த்திங்கன்னா 1,46,84,866. ஸோ வாங்குறதுக்கு விற்கிறதுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும், நல்ல ஒரு ஹையான ஒரு மார்க்கெட் கேப்பிலேஸ் வச்சுருக்காங்க. ஃபேஸ் வேல்யூ 1 ரூபாய், பிடபிள்யூ 1.11. ஸோ அந்த ஸ்டாக் பார்த்திங்கன்னா நெஃப்டி 50 தள்ளிவிட்டுனா ஓனிஸ் ஓன் இம்பாக்ட் வச்சு ட்ரேட் ஆகிருக்காங்க. புக் வழி பார்த்திங்கன்னா 328 ரூபாங்க. ஸோ நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு புக் வழி வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 60% மேலே புக் வழி வச்சிருக்காங்க. டிவன் 1.26% டிவன் கொடுத்துருக்காங்க. ஏனிங் பர்ஷர் 52.78, நல்ல ஒரு பாசிட்டிவ். ஈரானியர் கம்பேர் பண்ணும்போது 43.59% நல்ல ஒரு பாசிட்டிவ் மூமெண்ட் போயிருக்காங்க. பி ரேஷியோ 10.66, செக்டார் பி 14.80 இருக்காங்க. பிபி 1.72ங்க. ஸோ எஸ்பிஐ பார்த்திங்கன்னா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு பைங்கால். எகைன் இந்த ஸ்டாக் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு 1 இயர் டார்கெட் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஸ்டாக்கை 860 ரூபாய் வரைக்கும் ஃபோக்கஸ் பண்ணலாம். இதே ஸ்டாக் பார்த்திங்கன்னா ஒரு 10 இயர் நீங்கள் ஹோல்டு பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக 7,000 ரூபாய்க்கு மேலே கூடிய வாய்ப்புள்ள பங்குகள்.